வேர்ல்டில் இருக்க டிபியில் 1/4 அதாவது கிட்டத்தட்ட 25% 25% வந்து இந்தியாவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான சிம்டம்ஸ் என்னென்ன அறிகுறிகளை வச்சு நமக்கு டிபி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம்? டிபி வந்து ஒரு ரொம்ப அலார்மிங்கான டிசீஸ். வருஷம் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 28 லட்சம் பேருக்கு தான் புதுசாக டிபி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ டிபி இருக்கவங்கள யூஸ்வலாக என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா, நிறைய இருமல் இருக்கும், 1 மாதமாக 2 மாதமாக இருமிட்டே இருப்பாங்க சளியோடு சேர்த்து. அண்ட் ஈவினிங் ஆனால் குளிர் ஜுரம் வர மாதிரி, ஈவினிங் ஆனால் லைட்டாக டெம்பரேச்சர் 99-100 வர மாதிரி ஃபீவர், ஈவினிங் ரைஸ் ஆஃப் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். பசி இல்லாமல் இருக்கும், வெயிட் லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் யாருக்கு இருக்குன்னாவோ ஃபஸ்ட்டு நியர்பை இருக்குது டாட் சென்டர் ஆர் டிபி சென்டர்ஸ் கவர்மெண்ட்டாக ஃபுல்லாக ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த சென்டருக்கு போயிட்டு சளி டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே கூட பண்ணிங்கன்னா ஏர்லியாக இருக்கும் போது சளி டெஸ்ட்டில் இன்னும் தெரிலனா முன்னாடியே நம்ம எக்ஸ்ரே வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ எக்ஸ்ரே அண்ட் சளி டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணி உங்களுக்கு லாங் டர்மாக சிம்டம்ஸ் இருக்குன்னா டிபி இருக்கா இல்லையான்னு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம், கண்டுபிடிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து டிபி இருக்குமோ அன்னு சொல்லி ஒரு பயந்துட்டு வீட்டிலனே உட்காருவாங்க. நீங்கள் டிபி இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா 6 மாதம் மாத்திரை கரெக்டாக விடாமல் எடுத்தீங்கன்னா டிபி வந்து நம்ம கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக பயந்துட்டு டிபி இருக்குமோன்னு சொல்லி வீட்டிலனே உட்காராதீங்க. போயிட்டு உடனே டெஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு டிபி இருக்குன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டிபி இருக்குது, நீங்கள் வீட்டிலனே உட்காந்து இருமிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்க சின்ன பசங்களுக்கு, வயசான ஆளுக்கு எல்லாமே டிபியும் ஸ்ப்ரெட் ஆகலாம். ஸோ ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் க்யூர். ட்ரை டு அவாய்ட் ஸ்ப்ரெடிங் டிபி டு அதர்ஸ் வித்தின் த ஹவுஸ். ஓகே டாக்டர், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க டாக்டர். டாக்டர், அதன் பிறகு வந்து இந்த ஸ்னோரிங், அதாவது இந்த குரட்டை விடுவது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது இப்போ மக்களுக்கு. இது லங்ஸ் சம்மந்தப்பட்டதா, நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதியா, அல்லது இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் டாக்டர்? இது ஒரு நல்ல கொஷின் சார். நிறைய பேருக்கு மக்களுக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் நிறைய தெரிய மாட்டேங்குது. சும்மா கொரட்டை விட்டுறாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்த்து எல்லாமே. பட் கொரட்டை விட்டுறவங்களுக்கு யூஸ்வலாக என்ன ரீசனாக இருக்கும்னா, ரொம்ப ஷார்ட் நெக்காக இருக்கவங்க, ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்களுக்கு, இல்லை ஜா வந்து சின்னதாக இருக்கவங்களுக்கு, டங்கு பெருசாக இருக்கவங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக படுக்கும் போது தூங்கும் போது டைமில் மட்டும் நாக்கெல்லாம் பின்னாடி சாஞ்சி காற்று போகிறது குழாய் வந்து பார்ஷியலாக பிளாக் ஆகிடும். ஓகே. ஸோ பார்ஷியலாக பிளாக் ஆயிடுச்சுன்னா சேம் விசில் மெக்கானிசம். பார்ஷியலாக பிளாக் ஆயிடுச்சுன்னா ஸ்னோரிங் அந்த சத்தம் வந்து லோவாக வரும். ஓகே.